Hey guys, welcome back to Sanju Samu Lifestyle Channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ரேர் ஃபேக்ட்ஸ் அபவுட் பேர்ட்ஸ்னு சொல்லிட்டு நான் ஒரு பார்ட் 1 வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து நான் பார்ட் 2 போடுறேன். இதில் நம்ம இன்னும் ஒரு 5 பேர்ட்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பேர்ட் வந்து அவுல். அவுலை பற்றி எல்லாத்துக்குமே வந்து நிறைய ஃபேக்ட்ஸ் தெரியாது. அவுல்னால் என்ன, நைட்டில் வரும் அப்படி தான் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி நிறையவே அன்னோன் ஃபேக்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னு நான் இப்போ சொல்கிறேன். அவுலில் மொத்தம் டோட்டலாக 133 வெரைட்டிஸ் இருக்குது. இதை வந்து நைட்டில் தான் வருது அப்படிங்கிறதுனால துஷ்ட பறவையாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாது. ஹிந்து புராணங்களில் ஆந்தையை வந்து லக்ஷ்மி தேவியோட வாகனமாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 1 கிலோலேருந்து 4 கிலோ வரைக்கும் இருக்கும். உமன் அவுல்ஸ் வந்து மென் அவுல்ஸை விட வந்து ஹைட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேர்ட் ஹெரான்ஸ். ஹெரான்ஸுங்கிறது நாரைகள், அரிவாள், முக்கன்கள், அப்புறம் வந்து துடுப்பு வாயன்கள், இந்த மாதிரி பறவைகளை மாதிரி இல்லாமல் இது வந்து பறக்கும்போது அதோட கழுத்தை உள்ளே இழுத்த மாதிரி அப்படி தான் வந்து பறக்குது. இது வந்து சிறகடிக்கும் போது அதோட இறகுலேருந்து தூசியெல்லாம் வந்து பறக்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பென்குயின். பென்குயின்கிறது நீரில் வாழ்கிற பறக்காத பறவைன்னு சொல்லலாம். இது அதோட ரெக்கைகளை தான் துடுப்பாக யூஸ் பண்ணி நீரில் நீந்துது. இது அதோட வாழ்வை பாதி நிலத்துலையும் பாதி தண்ணீர்லையும் வந்து வாழுது. பென்குயின் வகையிலேயே மிகப்பெரிய பென்குயின் பேரரசு பென்குயின். இது சுமார் 1.1 மீட்டர் உயரம் வரை வளரும். 35 கிலோகிராம் இருக்கும், இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது கொலம்பைட். கொலம்பைட்ங்கிறது வேறு எதுவும் இல்லை, வளர்ப்பு புறான்னு சொல்லுவாங்க. மாடப்புறா அப்படிங்கிற ஒரு இனத்திலிருந்து உருவான ஒரு புறா வகை தான் வளர்ப்பு புறான்னு சொல்லுவாங்க. மாடப்புறாங்கிறது உலகிலேயே ரொம்ப பழமையான வளர்ப்பு புறான்னு சொல்லுவாங்க. இந்த புறாக்கள் வந்து மனிதருக்கு பல நேரங்களில் வந்து உதவுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக போர்க்காலங்கள்லாம் வந்து செய்திகளை அனுப்புறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து உதவுது. புறாக்களுக்கு வந்து டிக்கின் பதக்கம், அதுக்கப்புறமா இன்னும் பல பதக்கங்களை வந்து மனித உயிர்களை காப்பாற்றியதற்காக கொடுத்துருக்காங்க. லிஸ்ட்டில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது சாண்ட் பிப்பர். இந்த சாண்ட் பிப்பருங்கிறது ஸ்மால் வேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து லாங் லெக்ஸ், அது கூட லாங் விங்ஸ் கூட இருக்கும். இது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா பார்டர்லேருந்து சுமார் 1600 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சஞ்சு சமு லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.